டாக்கி இருக்குடா. அவன் எலும்புதாக இருப்பான். எடிட்டிங் நான் நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. 110 rupees டிக்கெட்ல PLF ஸ்க்ரீனில் இன்னைக்கு நானும் என் ஃப்ரெண்டும் மார்க் ஆண்டனி மூவி பார்க்கலான்னு பாடியில் இருக்கிற க்ரீன் சினிமாஸ் போயிருந்தோம். பேஸ்ட் அப்பான் ட்ரெய்லரு வீக்கெண்ட் வேறையா, ஸோ மூவி பார்க்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. மூவியில் விஷால், எஸ் ஜே சூர்யா, செல்வராகவன், ரித்து வர்மா, கிங்ஸ்லி அவங்களோட கேரக்டர் கெட்டப்பு டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. என்னன்னா விஷால் அண்ட் எஸ் ஜே சூர்யா சேர்ந்து நடிச்சிருந்தாலும் விஷாலோட பர்ஃபார்மன்ஸ் எஸ் ஜே சூர்யா அளவுக்கு இல்லை. 2 hours கழிச்சுனா இன்ட்ரோலே விட்டாங்க. காஃபி, கேக், பப்ஸு, பன்னு, பாப்கார்ன் எங்கள் கண்ணில் பட்டுச்சு. 2 கோக்கு 40 ரூபா கொடுத்து வாங்கலான்னு நினச்சி ஆர்டர் பண்ணோம். பில்லு வந்த அப்புறம்னா நாங்களே ஷாக் ஆகிட்டோம். 2 கோக்கு 240 rupees போவீங்களா, 2 காஸ்ட்டுங்கிறது. ஆஃப்டர் இன்டர்வல் மார்க் ஆண்டனி மூவி வேறு லெவலில் போச்சு. டைம் ட்ராவல் மிஷின் நல்லாவே யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. மாற்றி யூஸ் பண்ணி மூவியில் சில்கெலாம் என்ட்ரி கொடுப்பாங்க. அந்த சீன் தேட்டரில் கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. கத்துறதை வச்சு பார்க்கும்போது சில்க்கு பார்க்கவே ஒரு சில பேர் வந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் எஸ் ஜே சூர்யா இல்லைனா மூவி இல்லை. அவரோட ஆக்டிங்கு, டைலாக்கு பார்க்க சூப்பராகவே இருந்துச்சு. இந்த க்ரீன் சினிமாஸ் தேட்டரில் 3 மூவிஸ் பார்த்துருக்கேங்க. லார்ஜ் சைஸ் ஸ்க்ரீனு, சீட்ஸ்லாம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பு சீட்ஸ் இருக்குது. ஸோ தலைமறைகளில் தேட்டரில் சீட்ஸ் கம்மி தான். டால்பி சவுண்ட்ஸ் எஃபர்ட்ஸாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அம்பத்தூர் சரௌண்டிங் ஏரியாவில் இருக்கிறவங்க இந்த தேட்டரில் மூவி பார்க்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பார்க்கிங்கு 20 rupees. மூவி பார்த்துட்டு நாங்கள் 2 பேரும் ரோட்டில் ஓரமாக இருக்கிற 120 rupees சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பண்ணோம். பிரியாணி நல்லா தான் இருந்துச்சு. கிளைமேட் வேறு டல்லாக வேறு போச்சா, ஸோ சீக்கிரமாக வந்து சாப்பிட்டு மலையில் மாட்டாமல் வீட்டுக்கு போயிடணும்னு. டாக்கி இருக்குடா. அவன் எலும்புதாக இருப்பான். எடிட்டிங் நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே போகிறோம். பட் அவர் அன்லைக்கு மலையில் மாட்டிக்கிட்டோம். ஸோ 20 minutes விடாமல் மழை நல்லா பெஞ்சிருந்துச்சு. அண்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க விஜய் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் அப்கமிங் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் நீங்கள் மார்க் ஆண்டனி மூவி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். We'll see you on next video. Bye.